ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூதுவளை கசாயம். அது எப்படி குயிக்காக பண்ணுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இந்த தண்ணி பாயில் ஆகிறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க தூதுவளை இலையை உரல் வச்சு லைட்டாக இடிச்சுக்கோங்க. அது கூட 2 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் மிளகு எடுத்து அதையும் அந்த உரலில் இடித்து வச்சுக்கோங்க. இப்போது தண்ணி நல்லா பாயில் ஆகிடுச்சு. அது கூட தூதுவளை இலை, சீரகம், மிளகு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அது ஒரு 15 மினிட்ஸ்க்கு நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கசாயத்தை வெடிக்கட்டி வேறு ஒரு கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கசாயம் ரெடி. இந்த கசாயம் கண்டிப்பாக யாரும் ஒன்ஸ் வீக்காச்சும் குடிக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த கசாயம் குடிக்கிறது மூலமாக உங்கள் எல்லாருக்கும் சளி, இரும்பல், தொண்டை கரகரப்பு எல்லாமே சரியாயிடும். இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அவங்களையும் இதை ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெமடியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் யாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Until then, it's bye from Tamil.